ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம இன்னைக்கு வந்து 23வது அத்தியாயம், 23, 24, 25, 26 இன்னும் 3 வாரத்துல நம்ம வந்து முடிச்சிருவோம் அந்த குந்தி புக். இயற்கை செல்வம் போத்துக்கு முதல்ல நம்ம மன்னிச்சிருக்கோம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிரந்தஸ்ய ஞானாஞ்சன शलाक्य साक्षुरोन्मिलितमेन तस्मै श्री गुरवे नमः. हे कृष्णा करुण सिंधो दीनबंधो जगतपते गोपेशा गोपिका कांता राधा कांता नमोस्तुते. तप्त कांचन गौरांगी राधा वृंदावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवासादि गौर भक्त वृंद. नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयमुदीरयेत्. नष्टप्रायेषु भद्रेषु नित्यं भागवत सेवया भगवतिरुत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिकी. कृष्णाय वासुदेवाय देवकी नन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः. नम पंकजनाभाय नम पंकजमालिने नम पंकजनेत्राय नमस्ते पंकजांग्रये. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा. எல்லோருக்கும் ஹரே கிருஷ்ணா. நம்ம இன்னைக்கு வந்து இயற்கையோட வளத்தை பத்தி நம்ம வந்து இன்னைக்கு வந்து பார்க்க போறோம். நம்ம ஏற்கனவே நம்ம பகவத்கீதையில 5 சப்ஜெக்ட்ஸ் நம்ம வந்து டீல் பண்றோம்ன்றது நம்ம வந்து என்னென்ன சப்ஜெக்ட்ஸ் தெரியுமா? சுத்தி சுத்தி அந்த 5 சப்ஜெக்ட்ல தான் திருப்பி திருப்பி வந்துட்டே இருக்கும் பகவத்கீதையில. பகவான் இதை பத்தி தான் ஜாஸ்தி பேசுவார். ஹரே கிருஷ்ணா. பக்தி 5 ஆத்மா, ஜீவாத்மா, பரமாத்மா, காலம், பிரகிருதி, அப்புறம் திடீர் மறந்துட்டேன் மாதாஜி. நம்மளுக்கு நாம எதுக்காக தானே எப்பவுமே பறந்துட்டு இருக்கோம்? கர்மா. கர்மா, கர்மானால. சோ இந்த 5 தான். இது 4 வந்து மாறாது. கர்மா தான் வந்து வேரியபிள், மாறிண்டே இருக்கும். நம்ம எந்தெந்த ஜென்மம் எடுக்கிறோம் அந்த ஜென்மத்துல வந்து கர்மா வந்து மாறிண்டே இருக்கும். சோ இந்த வந்து இயற்கை, ஜட இயற்கை பத்தி வந்து சொல்லலாம் இல்லையா? பிரகிருதின்றது. இந்த பிரகிருதி வந்து பகவான் நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். பகவான் வந்து இந்த வராக அவதாரம் எடுத்த போது உங்களுக்கு வந்து அவர் வந்து பூதேவி, அதாவது பூலோகம் இருக்கு இல்லையா, அந்த உருண்டை அதை வந்து மேல கொண்டு வர்றாரு இல்லையா. சோ அப்பவே வந்து அவர் வந்து தனக்கு வந்து கிரகிச்சுக்கிறாரு என்ன அப்படின்னா, தன்னுடைய மனைவி பூதேவி ஸ்ரீதேவின்னு பாக்குறோம். ஸ்ரீதேவின்றது லக்ஷ்மி, பூதேவின்றது நம்மளுடைய பிரகிருதி. சோ பகவான் அந்த பிரகிருதி வந்து பாத்தீங்க அப்படின்னா அவருக்கு வந்து 2 மனைவிகள் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. இந்த ஒண்ணு வந்து ஸ்ரீதேவி, இன்னொன்னு பூதேவி அப்படின்னு. சோ இந்த இது வந்து மனைவி அப்படின்னு வரும்போது நம்ம எப்படி அதை மனைவியாக எடுத்துக்கலாம் அப்படின்னா, இப்ப வந்து பகவான் வந்து உடைய பார்வையை பார்த்தாலே போதும். பகவான் வந்து பார்வையை பார்த்தாலே அந்த அந்த பகவானுடைய பார்வை வந்து அவ்வளவு இதுவா இருக்கும். என்ன சொல்றது, ரொம்ப அட்ராக்டிவா இருக்கும். அப்படியே அந்த கிளர்ச்சியோட நாணம் முறை செய்யும் சொல்லுவாங்க இல்லையா. ஒரு பெண், ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணை பார்த்தா நம்ம கண்ணுக்கு நேர பார்த்தோம் அப்படின்னா நம்மளே வந்து தலை குனிஞ்சிடுறோம், தலை குனிவோம் சொல்றோம் இல்லையா. அந்த மாதிரியான பொசிஷன்ல தான் பூதேவி வந்து இருப்பாங்களாம். அதை வந்து கிளர்ச்சி ஊட்டக்கூடிய பார்வை அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. சோ அப்படிப்பட்ட கிளர்ச்சி ஊட்ட பார்வையை வந்து பகவான் வந்து அப்படியே பார்க்கும்போது அப்போ வந்து அந்த பூதேவி வந்து அவ்வளோ வந்து பூத்து குலுங்குவானா. சோ அப்படின்னா என்ன அப்படின்னா, வளங்கள் அத்தனையும் வந்து ஜாஸ்தியா இருக்கு அப்படின்ட்டு அர்த்தம். சோ அதுதான் இங்க வந்து குந்தி மகாராணி வந்து சொல்றாங்க. இந்த இயற்கையில வந்து வளங்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா நிறைய வளங்கள் இருக்கு. அது எதனால அப்படின்னா, நீ ஒரே ஒரு பார்வையை பாக்குற, அந்த பார்வையினால அந்த கிளர்ச்சினால எல்லாமே கனிம வளங்கள் சரி, அப்புறம் வந்து மரங்கள்லாம் பூத்து குலுங்கும், அப்புறம் வந்து இது பூவா பூத்து குலுங்கும், அப்புறம் வந்து காய்கனிகளா வந்து இதுவா இருக்கும், கனிமங்கள்லாம் நிறைய வந்து வரும். வந்து தாவரங்கள்லாம் வந்து நிறைய வந்து காய்கறிகள்லாம் வந்து நிறைய வந்து இது
பண்ண ஆரம்பிச்சிடும். அப்புறம் வந்து மலர்கள்ல இருந்து நிறைய வந்து ஆஹ் இது என்ன சொல்றது, தேன் வந்து கொட்ட ஆரம்பிக்கும். சோ இது எல்லாமே நீ ஒரு பார்வை பார்த்தாலே தெரியும். அப்பேற்பட்ட பார்வையை நீ வச்சுண்டு நீ வந்து இப்ப கிளம்புறேன்றிய இந்த இடத்த விட்டு அப்படின்ட்டு வந்து சொல்ற. எங்க கொண்டு வராங்க பாருங்க, அதுதான் வந்து ரொம்ப முக்கியமானது. இந்த இடத்துல வந்து இயற்கையை பத்தி சொல்லும்போது ஒரு கவிஞனாகவே இங்க வந்து பிரபுபாதர் வந்து மாறுகின்றார். இப்ப இந்த இயற்கையில இவ்வளவு வளங்கள் இருக்கும்போது நம்ம இப்பதான் வந்து ஃபேக்டரிஸ் எல்லாமே வந்து எப்ப வந்தது அப்படின்னா வெரி ரீசன்ட்லி தான். என்ன அப்படின்னா ஒரு 2000 வருஷம் அந்த மாதிரிதான் வந்து, 2000 கூட இல்ல, 1000 வருஷத்துக்கு முன்னாடில இருந்தா ஃபேக்டரிஸ் அப்படின்ற மாதிரி எல்லாம் வர ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கு முன்னாடி எல்லாருமே வந்து இயற்கை வளத்தை தான் வந்து நம்பிட்டு இருந்தாங்க. இயற்கையாக என்னெல்லாம் இருக்கோ கிடைக்கிறதோ அதை வச்சுன்னு வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அதை வச்சு வியாபாரம் பண்ணிட்டு இருந்தாங்க. நிறைய வந்து இதை தோண்டினான்னா நிறைய வந்து டைமண்ட்ஸ் ஆகட்டும், அப்புறம் வந்து மத்த விலை உயர்ந்த கற்கள் அதெல்லாம் இருந்து அதுதான் வந்து வியாபாரம்லாம் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ நிறைய பேர் வந்து இந்தியாவுக்கு வர ஆரம்பிச்சதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இந்த கனிம வளங்கள்லாம் வந்து ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. அதனால வேற வேற கண்ட்ரீஸ்ல இருந்து நிறைய பேர் வந்து வர ஆரம்பிச்சாங்க அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ஸோ நம்ம ஏற்கனவே நம்ம வந்து பாகவதத்துல நம்ம வந்து பார்த்திருக்கோம். உலகம் வந்து ஒரு ஒரு உருண்டையாகும், ஒரு பக்கம் வந்து பூமியாகும், இன்னொரு பக்கம் வந்து உம் தண்ணியாக தான் வந்து இருந்தது. அது வந்து நாளடைவுல வந்து அது வந்து தண்ணி வந்து நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். தண்ணி நிறைய பட பட என்ன ஆகும் அப்படின்னா கல்லும் வந்து கரையும் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கல்லு வந்து இந்த பாறைகள்லாம் வந்து ஆஹ் பிரிய ஆரம்பிச்சிருச்சு. அந்த பிரிய ஆரம்பிச்சதுன்னா நம்மளுக்கு வந்து இந்த இதுன்றது நம்ம ஜியாகிரபிக்கலா நம்ம வந்து சயின்டிபிக்கா வந்து ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னா, சயின்டிபிக்கா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இந்த ஆர் ஆல் கால்ட் அஸ் இது என்ன அப்படின்னா ட்ரிஃப்டிங் தியரி அப்படின்னு சொன்னாங்க. ட்ரிஃப்ட் ஆகுது அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. ட்ரிஃப்டிங்னா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு அப்படி மாறுறது அப்படின்னு. அந்த ட்ரிஃப்டிங் தியரி வந்து நடக்கிறது உள்ளுக்குள்ள இதெல்லாம் வந்து நடந்துட்டு இருக்கு. மேல வந்து இது இருக்கு, ராக்ஸ் இருந்துட்டு இருக்கு, பாறைகள் இருந்துட்டு இருக்கு. உள்ளுக்குள்ள வந்து தண்ணி வந்து ஜாஸ்தி இருக்கிறதுனால 71% 71% வந்து தண்ணியால சூழப்பட்ட இதுதான் நம்மளுடைய பூலோகம். So அதனால என்ன ஆகுது அப்படின்னா அந்த தண்ணி பட்டு பட்டு நிறைய வந்து பிரியறது. ஸோ அந்த பிரியும் போதுதான் ஏற்கனவே இங்க இருந்த மக்கள்லாம் வந்து பிரிஞ்சிருக்காங்க. அவங்கதான் வந்து இப்ப நான் வந்து பாக்குறாங்க இல்லையா, ரஷ்யால நிறைய வந்து ஏன் ரஷ்யன்ஸ் வந்து நம்ம இஸ்கான்ல வந்து நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னா, இவங்க எல்லாமே வந்து ரிஷிகள் வாழ்ந்த இடங்கள் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ரஷ்யால வந்து ரிஷிகள் எல்லாம் வந்து வாழ்ந்த இடங்கள். இதே மாதிரி மங்கோலியா, அது வந்து சைனா, அதுக்கப்புறம் வந்து இந்த பக்கம் வந்து கலிபோர்னியா, அந்த பக்கம் அமெரிக்கா, அந்த பக்கம் ரெண்டு அமெரிக்கா இதுலயே வந்து பாத்தீங்க அப்படின்னா கலிபோர்னியா அதெல்லாம் கூட இங்க வந்து ரிஷிகள்லாம் வாழ்ந்த இடங்கள் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ அவங்களுக்கு வந்து இந்த இயற்கை வளம்லாம் இங்க நிறைய இருக்கு, இந்தியால நிறைய இருக்கு அப்படின்றது வந்து எல்லாருக்குமே வந்து தெரியும். சோ அவங்கவுங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த பிரிட்டிஷ்காரங்கள் தான் ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சதே வந்து இது டச்சுக்காரங்கள், அப்புறம் வந்து பிரெஞ்சு, இவங்க எல்லாம் தான் வந்து கனிம வளங்கள் நிறைய இருக்கு, நிறைய வளம் வந்து இந்தியால ஜாஸ்தி இருக்கு. அது வரைக்கும் வந்து செல்வத்துக்கு வந்து கம்மியே வந்து கிடையாது. இந்தியா வந்து இத புவர் கண்ட்ரி அப்படின்ட்டு வந்து சொல்றாங்களே, யார் புவர் ஆக்கினது அப்படின்னா இந்த பிரிட்டிஷ்காரங்க தான் வந்து புவர் ஆக்கினது. இதுக்குள்ள வந்து ஏன் அப்படின்னா இந்த கிருஷ்ணர் இருந்த இடம், கிருஷ்ணர் இருந்த இடம் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய வளங்கள் வந்து மிகுதியாக இருக்கக்கூடியது. சோ பிரபுபாதர் இந்த இடத்துல இந்த சாப்டர்ல வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, கிருஷ்ணர் இருந்த இது வரைக்கும் என்ன அப்படின்னா பூத்து குலுங்கினது, அப்படியே வந்து கனிம வளங்கள் என்ன, கற்கள் என்ன, மிக விலை உயர்ந்த கற்கள் என்ன, மரங்கள் என்ன, செடிகள் என்ன, காய் கனிகள் எல்லாமே வந்து பூத்து குலுங்கின அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. இன்னொரு லேட்டரான் என்ன ஆச்சு அப்படின்னா மக்கள் தொகை பெருக பெருக ஃபேக்டரிஸ் எல்லாம் ஆரம்பிச்சாங்க. ஃபேக்டரிஸ் ஆரம்பிச்சுனாலும் என்ன அப்படின்னா அப்பவும் வந்து சாட்டிஸ்ஃபை ஆகல அவங்க யாருமே. என்ன அப்படின்னா இன்னும் வேணும் இன்னும் வேணும் அப்படின்னும் போது மக்கள் வந்து ஏழையாக இருக்கக்கூடிய மக்கள் ஏழையாக தான் இருந்துட்டு இருக்காங்க. யார் வந்து இந்த வியாபாரம் பண்ண தெரிஞ்சு ஏமாத்த தெரிஞ்சு அவங்க எல்லாம் தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா பணக்காரர்களாக ஆகி கொண்டிருக்கின்றார்கள் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ இது வந்து ஒரு நிறைவே பெறாத ஒரு ஒரு இண்டஸ்ட்ரியா வந்து
வச்சுட்டாங்க. ஸோ அது வரைக்கும் மக்கள் தொகை ஜாஸ்தியாக என்ன ஆகுது அப்படின்னா, இந்த வளங்கள்லாம் வந்து இந்த ஃபேக்டரிஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சதுனால வளங்கள்லாம் வந்து குறைய ஆரம்பிச்சுது. வளங்கள்லாம் குறைய ஆரம்பிக்கும் போது உணவு பற்றாக்குறை அப்படின்றது கூட கிடையாது. எல்லாம் மாற்று உணவு வேணும் அப்படின்றதுக்காக என்ன பண்றாங்க, அவங்க வந்து நான் வெஜிடேரியனுக்கு மூவ் ஆயிட்டாங்க அப்படின்ட்டு வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ எப்போ வந்து நம்ம வந்து இப்போ நிறைய உதாரணங்கள் வந்து பிரபுபாதர் வந்து கொடுக்குறாரு. ஒரு புலி வந்து வேட்டையாடுறது அப்படின்னா, வேட்டைக்கு வந்து கிளம்பிடுது அப்படின்னா, பகவான் அந்த புலிக்கு வந்து எப்படியாவது வந்து அந்த வேட்டையை வந்து வர வச்சிருவான். அந்த புலிக்கு வந்து அவனோட உணவை வந்து கிடைக்க வச்சிருப்பாரு. எல்லாத்துக்குமே அப்படித்தான். நம்ம மூடி இருக்கிற டப்பால எப்படி நம்ம அழகா அந்த ஏர்டைட் கண்டெய்னர் போட்டு சொல்லிட்டு மூடி வைப்போம். ஆனா அதுக்குள்ள ஒரு ஒரு 2 மாசம் கழிச்சு 3 மாசம் கழிச்சு திறந்து பாத்தீங்கன்னா குட்டி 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 குட்டியா பூச்சி வந்து இருக்கும். எப்படி அது வந்தது அங்க அப்படின்னா, எல்லாத்துக்குமே வந்து பகவான் வந்து உணவு வச்சுட்டு இருக்காரு அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இப்போ வந்து மிருகங்கள் அப்புறம் வந்து இந்த பூச்சி அது எல்லாமே வந்து உணவுக்கு வந்து சிரமப்படலையே. மக்கள் மக்கள் மாத்திரம் ஏன் சிரமப்படுறாங்க அப்படின்னா, இந்த மாதிரியான நிறைய என்ன அடுத்தவங்களோட அடுத்தவங்களுக்கு உண்டான உணவை வந்து இவங்க வந்து பதுக்கி வைக்கிறாங்க. So அதனால வந்து அந்த ஆசை, பேராசை, அப்புறம் வந்து பொறாமை இதெல்லாம் அந்த இந்த இதெல்லாம் வந்து முன்னேறின்னு இருக்கிறதுனால அவங்க வந்து என்ன ஆகுது அப்படின்னா, இந்த நிறைய வந்து ஒரு டிஸ்சாட்டிஸ்ஃபேக்ஷன், ஒரு இதுவே போராத ஒரு பற்றாக்குறை அப்படின்ற மாதிரி ஒரு மாயை வந்து கிரியேட் பண்ணிட்டாங்க. சோ அதுதான் இங்க வந்து பிரபுபாத ரொம்ப அழகா வந்து விளக்கம்லாம் வந்து கொடுக்குறாரு. ஒரு புலி வருது, புலி வந்து தன்னோட வேட்டைக்கு வந்து ஒரு மானோ அந்த வெளியில வந்த உடனேவே மத்த மிருகங்கள்லாம் என்ன பண்றது, அலர்ட் பண்றது. அந்த மாதிரி கத்த ஆரம்பிச்ச உடனே மற்ற இருக்கக்கூடிய இருக்க மிருகங்கள்லாம் அந்த இதுல இருக்கக்கூடிய மிருகங்கள் எல்லாருமே வந்து மத்த மிருகங்கள்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்க வந்து அந்த மிருகங்கள்லாம் வந்து அலர்ட் ஆயிடுறது. இந்த மாதிரி இது இப்ப இது வந்து சத்தம் போடுறதுக்கான காரணம் வந்து புலி வந்துட்டு இருக்கு, அதனால நம்ம வந்து நம்மளுடைய இதுக்கு வந்து பதுக்கிக்கணும் அப்படின்ட்டு அந்த இதுல வந்து அது எல்லாமே வந்து பதிகின்றது. சோ அந்த இன்டெலிஜென்ஸ் எல்லாம் வந்து மிருகங்களுக்கு இருக்கு, மக்களுக்கும் இருக்கு. ஆனா மக்கள் வந்து அதை வந்து சரியான பயன்பாட்டிற்கு கொண்டு வராதனால எப்பவுமே ஒரு நிறைவில்லாத ஒரு வாழ்க்கையை வந்து வாழ்ந்துட்டு மாயையில வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஒரு சாரார் தான் வந்து நிறைய பணம் வச்சுட்டோம், இன்னொரு சாரார் வந்து எப்பவுமே வந்து போராது அப்படின்ற ஒரு இதுல வந்து இருந்துட்டு இருக்காங்க அப்படின்ட்டு இந்த இதுல வந்து சொல்றாங்க. சோ குந்தி மகாராணி வந்து சொல்றாங்க, கிருஷ்ணா நீ வந்து நிறைய இந்த மாதிரி வளங்கள்லாம் நிறைய இருக்கு, அது எதனால அப்படின்னா நீ ஒரு பார்வையை பார்த்ததுனாலதான். அப்பேற்பட்ட இடத்த விட்டு நீ கிளம்புறேன்றிய, நீ ஏன் போற அப்படின்ட்டு வந்து இயற்கை செல்வம். இமே ஜனா பதா ஸ்மிருதாக வௌஷதி வீருதः வனாத்ரி நதி உதன்வந்தோ ஹி ஏதந்தே தவ வீஷிதை. இங்குள்ள நகரங்களும் கிராமங்களும் எல்லா வளங்களும் உடையன. காரணம் இங்கே மூலிகைகளும் தானியங்களும் ஏராளமாக விளைகின்றன. மரங்கள் முழுவதும் கனிகள் பழுத்து தொங்குகின்றன. நதிகளில் நீர் பெருக்கெடுத்து ஓடுகின்றது. மலைகளில் கனிம வளங்களும் கடல்களில் இயற்கை செல்வங்களும் ஏராளமாக இருக்கின்றன. இவற்றிற்கெல்லாம் காரணம் நீவேர், அவற்றை பார்ப்பது மண். நீ இதுல வந்து பகவத்கீதையில கூட நிறைய இடத்துல வந்து பகவான் வந்து சொல்லியிருக்காரு. நான் வந்து அந்த சுப்ரீம் கண்ட்ரோலர், இது எல்லாமே யாரு அப்படின்னா பகவான் தான் வந்து சுப்ரீம் கண்ட்ரோலர். அவர் வந்து ஒரு இந்த இதை பார்க்கும் போதே இந்த இயற்கையை பார்க்கும்போது அது எல்லாமே வந்து பூத்து குலுங்க ஆரம்பிக்கின்றது அப்படின்ட்டு வந்து இங்க வந்து சொல்றாங்க. மையா யக்ஷேன பிரகிருதி சுயத்தை சராச்சரம் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. எனது மேற்பார்வையில், பகவானுடைய மேற்பார்வையில தான் இந்த ஜட இயற்கையே வந்து இருந்துட்டு இருக்கு. சோ இது எதுக்கு அப்படின்னா அசையும் அசையாது இந்த இதெல்லாம் வந்து பகவான் வந்து தன்னை வியாபித்துட்டு இருக்காரு அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ அதனாலதான் எதை பார்த்தாலுமே வந்து தண்ணிய பார்த்தா பகவானுடைய ஞாபகம் வருது. இயற்கையோட மலை மலை அது இதெல்லாம் வந்து பார்க்கும்போது பகவானுடைய ஞாபகம் வருது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க இல்லையா. ஏன் அப்படின்னா பகவான் எல்லா இடத்துலயும் பரவி உள்ளார் அப்படின்றதுதான் இங்க வந்து சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா. யார்கிட்ட ஹரே புக் இருக்கு? கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. யார்கிட்ட புக் இருக்கு? என்கிட்ட இருக்கு மாதாஜி. படிங்க. அந்த இதுல மனித வளம் அதுல இருந்து படிங்க. மனித வளம் இயற்கை செல்வங்களால் அன்றி பெரிய தொழிற்சாலைகளால் வளர்ச்சி அடைவதில்லை. பெரிய தொழிற்சாலைகள் எல்லாம் கடவுளற்ற சமுதாயத்தின் உற்பத்திகளாகும். அவை மனித வாழ்வின் உயர்ந்த லட்சியங்களின் அழிவிற்கு காரணம். மனித இனத்தின் உயிர் சக்தியை கசக்கி பிழியும் இத்தொல்லை மிகும்
தொழிற்சாலைகளின் எண்ணிக்கையை நாம் அதிகரிக்க சுரண்டி பிழைக்கும் ஒரு சிலர் வசதியாக வாழ்வர். எனினும் பொதுமக்களிடையே அமைதியின்மையும் அதிருப்தியும் மேலும் மேலும் அதிகரிக்கவே செய்யும். இயற்கை கொடைகளான தானியங்களும் தாவரங்களும் கனிகளும் நதிகளும் மலையில் உள்ள ரத்தினங்களும் கனிம வளங்களும் கடலில் உள்ள முத்துக்களும் பவளங்களும் பரம்பொருளின் கட்டளையின் பேரில் வழங்கப்படுகின்றன. அவர் விருப்பத்திற்கேற்ப ஜட இயற்கை அவற்றை அதிகமாக உற்பத்தி செய்யும் அல்லது சில நேரம் குறைத்துக் கொள்ளும். இயற்கை நியதி என்னவென்றால் இயற்கையின் கொடையான இச்செல்வங்களை நன்கு பயன்படுத்தி கொண்டு ஜட இயற்கையினை ஆள வேண்டும். சுரண்டல் மனப்பான்மையினால் மதிமயங்காமல் வளம் பெறலாம் என்பதே ஆகும். மனம் போன போக்கில் நாம் இன்பம் அனுபவிக்க வேண்டும் என்பதற்காக ஜட இயற்கையை சுரண்டும் முயற்சியில் நாம் ஈடுபட அச்சுரண்டல் முயற்சியின் பலனாக நாம் சிக்கலில் மாட்டிக்கொள்வோம். நம்மிடம் போதுமான அளவு தானியங்கள், பழங்கள், காய்கறிகள், மூலிகைகள் இருக்குமானால் இறைச்சி கொட்டில்கள் நடத்துவதற்கும் விலங்குகளை கொள்வதற்கும் என்ன அவசியம்? ஒரு மனிதனிடம் அவன் உண்பதற்கு போதுமான தானியங்களும் காய்கறிகளும் இருந்தது என்றால் அவன் ஒரு விலங்கினை கொள்ள தேவையில்லை. ஆற்று நீர் கழனிகளை வளப்படுத்துகிறது என்றால் அதற்கு மேல் நமக்கு என்ன வேண்டும்? கனிம வளங்கள் மலைகளில் உற்பத்தி ஆகின்றன. கடலோ முத்துக்களையோ பவளங்களையும் உற்பத்தி செய்கிறது. மனித சமுதாயம் போதுமான தானியங்கள், கனிம வளங்கள், ரத்தினங்கள், நீர், பால் போன்றவை உடையதாக இருக்கும் என்றால் பிறகு நாம் ஏன் சில அபாக்கியசாலிகளின் உழைப்பினை விலையாக கொடுத்து உண்டாகும் பயங்கரமான தொழிற்சாலைகளை பின்னே ஆசையுடன் ஓட வேண்டும்? ஆனால் இந்த இயற்கை கொடைகள் எல்லாம் பகவானின் கருணையினையே சார்ந்திருக்கின்றன. ஆகவே நாம் செய்ய வேண்டியது என்னவென்றால் பகவானின் சட்டங்களுக்கு கீழ்ப்படித்து பக்தி தொண்டின் மூலம் மாநில வாழ்வில் நிறைவு நிலையை ஏற வேண்டியதே ஆகும். இதைதான் குந்தி தேவியின் கூற்றுகள் சுட்டி காட்டுகின்றன. கடவுள் தனக்கு கருணை காட்ட வேண்டும் என்று அவள் விரும்புகிறாள். அப்போதுதான் அவளது கருணையினால் இயற்கை செல்வம் பாதுகாக்கப்படும். குந்தி தேவி ஏராளமான தானியங்களும் மரங்கள் முழுவதும் பழங்களும் நதிகளில் நல்ல நீர் பெருக்கும் மலைகளில் கனிம வளங்களும் கடல்களில் செல்வங்களும் இருப்பதாக குறிப்பிடுகின்றாளே என்று ஏராளமான தொழிற்சாலைகளும் இறைச்சி கொட்டில்களும் இருப்பதாக குறிப்பிடவில்லை. காரணம் அவையெல்லாம் பிரச்சனைகளை உருவாக்குவதற்கு மனிதர்கள் வளர்ந்து வீட்டிருக்கும் அறிவீனம் ஆகும். நாம் கடவுளின் படைப்பினை சார்ந்திருந்தோமே என்றால் அப்போது பற்றாக்குறை இராது, மாறாக ஆனந்தம் இருக்கும். கடவுளின் படைப்பு நமக்கு போதுமான அளவு தானியங்களையும் புற்களையும் தருகிறது. நாம் தானியங்களையும் பழங்களையும் உண்ணும் வேளையில் பசுக்கள் போன்ற விலங்குகள் புற்களை தின்கின்றன. தானியங்களை உற்பத்தி செய்ய காளை மாடுகள் நமக்கு உதவுகின்றன. அவற்றில் சிறிதளவே அவை எடுத்துக் கொள்கின்றன. நாம் வேண்டாம் என்று ஒதுக்குவதை உண்டு திருப்தி அடைகின்றன. நாம் பழச்சுளையை எடுத்துக்கொண்டு அதன் தோலை எரிந்தோம் என்றால் அத்தோலை தின்று ஒரு விலங்கு திருப்தி அடைகிறது. இவ்வாறு கிருஷ்ணர் மையமாக இருக்கும் போது மரங்களுக்கும் விலங்குகளுக்கும் மனிதர்களுக்கும் எல்லா உயிர்வாழிகளுக்கும் இடையில் முழு ஒத்துழைப்பு இருக்கும். இதுவே வேத சமுதாயம், ஒரு கிருஷ்ண உணர்வு சமுதாயம் ஆகும். குந்தி தேவி கிருஷ்ணரிடம் உமது பார்வையின் காரணமாகவே இந்த வளம் உண்டாகிறது என்று பிரார்த்திக்கின்றாள். நாம் கிருஷ்ணரின் ஆலயத்தில் அமர்ந்திருக்கும் போது கிருஷ்ணர் நம்மை பார்க்கின்றார். அதனால் எல்லா நன்மைகளும் உண்டாகின்றன. நேர்மையான ஆத்மாக்கள் கிருஷ்ணரின் பக்தர்களாக முயலும் போது கிருஷ்ணர் அவர்களிடம் கருணை கொண்டு முழு வைபவத்துடன் அவர்களின் முன்பு தோன்றி அவர்களை பார்க்கின்றார். அவர்கள் மகிழ்ச்சியும் எழிலும் ஒரு சேர அடைகின்றனர். அதுபோல் ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சோ இந்த இதுலயே நம்ம வந்து எல்லாமே வந்து செல்ஃப் எக்ஸ்பிளனேட்டரியா இருக்கு, எல்லாமே அதுல வந்து கொடுத்திருக்கு. அடுத்து புஷ்பா மாதாஜி, நீங்க புக் வச்சுருக்கீங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி, வாசிக்கவா மாதாஜி? வாசிங்க. 211 அது போல 3வது பேராகிராஃப். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அதுபோல் பௌதீக படைப்பு முழுவதும் அவரது பார்வையின் காரணமாகவே உண்டானதாகும். ச ஐ ஷத வேதங்களில் அவர் பிரகிருதியை பார்ப்பதால் அது கிளர்ச்சி அடைகிறது என்றே கூறப்பட்டிருக்கிறது. ஆண்மகனின் ஸ்பரிசம் பெறும் பெண் அதனால் கிளர்ச்சியுற்று கருவுற்று பின்னால் குழந்தை பெறுகிறாள். படைப்பு முழுவதும் இதே முறையினைத்தான் பிரகிருதி கிளர்ச்சி அடைந்து சூழ்கொண்டு பின்னர் உயிர்வாளிகளை ஈன்றெடுக்கிறது. அவரது பார்வையினால் மரம், செடி, கொடிகளும் விலங்குகளும் பிற உயிர்வாளிகளும் உண்டாகின்றன. இது எப்படி சாத்தியமாகிறது? நான் எனது பார்வையினாலேயே எனது மனைவியை கருவுற செய்தேன் என்றும் நம்மில் யாரும் கூற முடியாது. நமக்கு இது ஒன்றும் முடியாது. எனினும் கிருஷ்ணருக்கு இது ஒன்றும் முடியாதது அல்ல. பிரம்ம சம்ஹிதையில் 5.32 அங்கானி அஸ்ய சகலேந்திரிய விருத்தி மந்தி, அதாவது கிருஷ்ணருடைய உடலில் உள்ள ஒவ்வொரு பாகமும்
பிற பாகங்களின் திறனை பெற்றுள்ளது என்று கூறுகிறது. நம்முடைய விழிகளால் நாம் பார்க்க மட்டுமே முடியும். ஆனால் கிருஷ்ணரோ தமது பார்வையினால் பிறரை கருவுற செய்யக்கூடியவர் ஆவார். அதற்கு பாலியல் உறவு தேவையில்லை. பார்வையினாலேயே கிருஷ்ணரால் கருவுற செய்ய முடியும். பகவத்கீதையில் 9.10 பகவான் கிருஷ்ணர் மயா தியச்சேன பிரகிருதி சூயதே சராச்சரம், அதாவது எனது மேற்பார்வையினால் ஜட இயற்கை அசையா உயிர்கள் அனைத்தையும் ஈன்றெடுக்கிறேன் என்று கூறுகிறார். அச்ச என்னும் வார்த்தைக்கு கண் என்ற பொருளாகும். அச்சேன என்னும் வார்த்தை பகவானின் பார்வையிட்டு எல்லா உயிர்களும் பிறக்கின்றன என்று குறிப்பிடுகிறது. இரு வகையான உயிர்வாழிகள் இருக்கின்றன. ஒன்று பூச்சிகள், விலங்குகள், மனிதர்கள் போன்ற அசையும் உயிர்கள். மற்றொன்று மரம், செடி, கொடிகள் போன்ற அசையா உயிர்கள். சமஸ்கிருதத்தில் இந்த இரு வகையான உயிர்வாழிகளும் ஸ்தாவர ஜங்கமம் என்று அழைக்கப்படுகின்றன. இவை இரண்டும் ஜட இயற்கையிலிருந்தே உண்டாகின்றன. ஜட இயற்கையிலிருந்து உண்டாவது உண்மையில் உயிர் அல்ல உடலேயாகும். ஒரு தாயிடமிருந்து குழந்தை தனது உடலை பெறுவது போல் ஜட இயற்கையிடமிருந்து உயிர்கள் குறிப்பிட்ட உடல்களை பெறுகின்றன. 10 மாதங்கள் தாயின் உதிரம் மற்றும் அவள் உடலில் உள்ள ஊட்டச்சத்துக்களினால் குழந்தையினுடைய உடல் வளர்ச்சி அடைகிறது. எனினும் குழந்தை ஓர் உயிர்வாழியை தவிர ஜடம் அல்ல. குழந்தை அன்னையின் கருப்பையில் புகுந்து கொள்கிறது. அன்னையோ அக்குழந்தையின் உடல் வளர்வதற்கு வேண்டிய ஊட்டச்சத்துக்களை அளிக்கின்றார். இது இயற்கையின் வழிமுறை. அந்த அன்னை தனது உடலில் இருந்து மற்றொரு உடல் எப்படி உண்டாகிறது என்பதை அறியாதிருக்கலாம். ஆனால் அக்குழந்தையின் உடல் உரிய வளர்ச்சி பெற்றவுடன் அது பிறக்கின்றது. அதற்காக உயிர்வாழி பிறக்கின்றது என்று பொருள் கொள்ளக்கூடாது. பகவத்கீதையில் நான் ஜாயதே மிரியதே வா, உயிர்வாழி பிறப்பதும் இல்லை இறப்பதும் இல்லை என்று பட்டிருக்கிறது. பிறக்காத ஒன்றுக்கு இறப்பு என்பது இல்லை. இறப்பு என்பது உருவாக்கப்பட்ட ஒன்றுக்குத்தான் உரியது. உருவாக்கப்படாததற்கு மரணம் இல்லை. பகவத்கீதை நான் ஜாயதே மிரியதே வா கதாச்சித் என்று கூறுகிறது. கதாச்சித் என்றால் எக்காலத்திலும் என்று பொருள். எக்காலத்திலும் உயிர்வாழியானது பிறப்பது இல்லை. ஒரு குழந்தை பிறப்பதை நாம் காணலாம் என்ற போதிலும் உண்மையில் அது பிறப்பது இல்லை. நித்திய சாஸ்வதோயம் புராண, உயிர்வாழி நித்தியமானது, சாஸ்வதமானது, எப்போதும் இருப்பது, மிக மிக பழமையானது, புராதனம். ந ஹன்யதே ஹன்யமானே சரீரே, உடல் அழியும் பொழுது உயிர்வாழி அழியும் என்று நினையாதே, அது எப்போதும் நிரந்தரமாக இருக்கிறது. விஞ்ஞானி நண்பர் ஒருவர் என்னிடம் கேட்டார், நித்தியத்துவத்திற்கு என்ன ஆதாரம் இருக்கிறது என்று கிருஷ்ணர் கூறுகிறார். ந ஹன்யதே ஹன்யமானே சரீரே, உடல் அழியும் பொழுது ஆத்மா அழிவது இல்லை. இதுவே அதற்கு ஆதாரம். இவ்வகையான ஆதாரம் ஸ்ருதி என்று அழைக்கப்படுகிறது. பகவானிடமிருந்து சீட பரம்பரையின் மூலம் கேட்கப்பட்டதனால் நிறுவப்பட்ட ஆதாரம் என்று அதற்கு பொருள். வாத தர்க்கத்தினாலும் தத்துவ ஆராய்ச்சியினாலும் ஒருவர் ஞானம் பெற முடியும். மற்றொரு வகையான ஆதாரம் அதிகாரம் பெற்றவர்களிடமிருந்து செவி வழியாக கேட்பதனால் நிறுவப்படுவதாகும். மூன்றாவது வகை ஆதாரம் ஸ்மிருதி எனப்படும். ஸ்ருதியில் உள்ள கூற்றுக்களை கொண்டு நிறுவப்படும் ஆதாரமே ஸ்ருதியாகும். பகவத்கீதையும் புராணங்களும் ஸ்மிருதியாகும். உபனிஷத்துக்கள் ஸ்ருதியாகும். வேதாந்தம் நியாயமாகும். இவை மூன்றினுள் ஸ்ருதி பிரஸ்தானம், அதாவது ஸ்ருதியிலிருந்து பெறப்படும் ஆதாரமே மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாகும். பிரத்யக்ஷம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே ஹரே கிருஷ்ணா. சோ இதுதான் நம்ம ஈஷோபநிஷத்துலயே நம்ம இதுல படிக்கிறோம். இந்த ஈஷோபநிஷத்துலயும் ஸ்ருதி பிரஸ்தானம் அப்படின்றத நம்ம படிக்கிறோம். நியாய பிரஸ்தானம், ஸ்ருதி பிரஸ்தானம், அப்புறம் இன்னொரு பிரஸ்தானம், 3 பிரஸ்தானம் படிக்கிறோம். ஸ்ருதின்றது நம்ம செவி வாயிலாக கேட்டு அது அப்படியே வருது அப்படின்ட்டு சொல்றோம். ஸோ
ரொம்ப அழகா வந்து இந்த உடல்ல பத்தி வந்து விளக்கமா வந்து சொல்றாரு. உடல் அப்படின்றது வந்து ஒரு குழந்தை வந்து பிறக்கிறது அப்படின்னா உடலை தான் வந்து அந்த அம்மா வந்து வளர்க்கின்றார்கள். தான் வந்து ஊட்டச்சத்தெல்லாம் சாப்பிட்டு அந்த உடல் வந்து உள்ளுக்குள்ள வந்து வளர்கின்றது. அந்த உயிர் வாழி அப்படின்றது வந்து அந்த ஆத்மாவை வந்து புகுத்துறதே வந்து பகவான் தான் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ஆத்மா உள்ள புகுந்த உடனே கொஞ்சம் கொஞ்சமா அது வந்து டெவலப் ஆயிடுது, உடலாக உருமாறுகின்றது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ அந்த ஆத்மா வந்து அந்த கருவுல இருக்கிறதுனால உடல் வந்து உருவாகின்றது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ அது ஒருத்தர் வந்து இறந்து போயாச்சு அப்படின்னா ஆத்மா வந்து நிரந்தரமானது, அந்த ஆத்மா வந்து அழிவது இல்லை அப்படின்ட்டு இங்க ரொம்ப அழகா வந்து சொல்றாங்க. நஜாயத்தை மிருதி வர கதாச்சின், எப்பொழுதும் வந்து எக்காலத்திலும் வந்து அந்த ஆன்மா வந்து அழியக்கூடியது கிடையாது. பகவான் எப்படி வந்து புராதனமாக இருக்கின்றாரோ அதே மாதிரி இந்த ஆத்மாவும் புராதனமாக இருக்கின்றது அப்படின்ட்டு வந்து சொல்றேன். அடுத்து யார் வச்சுட்டு இருக்க புக்கு? ஹரே கிருஷ்ணா. மதாஜி படிங்க. இப்ப 213 கடைசி இது பிரத்யக்ஷம். அதுல இல்ல. பிரத்யக்ஷம் அதாவது நேரடியாக உணர்வதன் மூலம் நாம் ஞானம் பெறும் முறைக்கு மதிப்பில்லை. ஏனென்றால் நமது புலன்கள் அனைத்தும் குறிப்புடையவை. உதாரணமாக தினமும் நாம் காணும் சூரியன் 12 அங்குலம் விட்டமுடைய உரிய சக்கரம் போல நமக்கு தோன்றுகிறது. ஆனால் உண்மையில் அது பூமியை போல் 100 மடங்கு பெரியதாகும். ஆகவே நமது கண்களின் மூலம் நாம் பெறும் நேரடி உணர்வுக்கு என்ன மதிப்பு இருக்கிறது? விழி, செவி, நாசி என்ற நாம் அறிவு பெறும் புலன்கள் பல நம்மிடம் இருக்கின்றன. ஆனால் குறைவுடையதே. விஞ்ஞானிகள் தமது குறைவுடைய புலன்களை பயன்படுத்தி பொருட்கள் புரிந்து கொள்ள முயற்சிக்கின்ற காரணத்தினால் அவர்களின் முடிவுகள் எப்போதும் குறைவுடையவை. சொரூப தாமோதரன் என்று நமது பக்தரிடையே ஓர் விஞ்ஞானி இருக்கின்றார். அவர் உயிர்கள் ஜடத்திலிருந்து உண்டாக்கின்றன என்று கூறிய தனது சக விஞ்ஞானியிடம், உயிர்களை உண்டாக்கும் ரசாயன பொருட்கள் உனக்கு நான் கொடுத்தால் உன்னால் உயிரை உண்டாக்கி காட்ட முடியுமா என்று கேட்டார். அதற்கு அந்த விஞ்ஞானி, அது எனக்கு தெரியாது என்று பதில் கூறினார். உனக்கு தெரியாது என்றால் உனது அறிவு குறைவுடை அறிவாகும். பிறகு ஏன் நீ ஆசிரியராக வந்தாய்? இது ஏமாற்றுவது அல்லவா? என்று முடிவு என்னவென்றால் நமது முடிவு என்னவென்றால், நிறைவுடையவனாக வேண்டும் என்று ஒருவன் விரும்பினால் அவன் நிறைவுடைய ஒருவரிடமிருந்து பாடம் கற்க வேண்டும் என்பதாகும். கிருஷ்ணர் நிறைவுடையவர், அதனால் நாம் அவரிடமிருந்து ஞானம் பெறுகிறோம். கிருஷ்ணர் நான் அந்நியமானே சரீரே, உடல் மரிக்கும் பொழுது ஆத்மா மரிப்பதில்லை என்று கூறுகிறார். அதனால் ஆத்மா நித்தியமானது என்னும் இந்த மெய்யறிவே நிறைவுடையதாகும். குந்தி தேவி இமே ஜனாபதா சௌருதா சுபக் கௌகதி வீருதா, தானியங்கள் ஏராளம், மரங்கள் எல்லாம் பழங்கள், ஆறுகளில் நீர்ப்பெருக்கு, மலைகளில் கனிம வளங்கள், கடல்களில் பல செல்வங்கள் இருக்கின்றன என்று கூறினாள். இதைவிட ஒருவனுக்கு வேறு என்ன வேண்டும்? சிப்பியிலிருந்து முத்துக்கள் உண்டாகின்றன. முன்னாளில் மக்கள் எல்லோரும் தங்கள் உடல்களை முத்து, ரத்தினம், பட்டு, பொன், வெள்ளி போன்றவற்றினால் அலங்கரித்துக் கொண்டனர். அவையெல்லாம் இன்று எங்கே போயின? நாகரிக வளர்ச்சியில் இன்று அழகிய பெண்கள் எல்லாம் முத்து, பொன் இவற்றிலான வளையல்களை அணிந்து கொள்வதில்லை. மாறாக பிளாஸ்டிக் வளையல்கள் அணிந்து கொள்கின்றனர். அதனால் தொழிற்சாலைகள் மற்றும் இறைச்சி கொட்டில்கள் என்ன பயன்? கொட்டில்களினால் என்ன பயன்? கடவுளின் அமைப்பினால் ஒரு போதுமான உணவு தானியங்கள், பால், பழங்கள், காய்கறிகள், தெளிந்த ஆற்று நீர் போன்றவற்றை பெற முடிகிறது. ஆனால் இப்போது நான் ஐரோப்பாவில் சுற்றுப்பயணம் செய்த பொழுது பார்க்கிறேன், எல்லா ஆறுகளும் சுத்தமாக இருக்கின்றன. ஜெர்மனி, பிரான்ஸ், ரஷ்யா, அமெரிக்கா என்ற எல்லா இடங்களிலும் ஆறுகள் சுத்தமாக இருக்கின்றன. ஆனால் இயற்கையின் வழிமுறையில் கடலில் உள்ள நீர் ஸ்படிகம் போல தெளிவடையதாக இருக்கிறது. அதே நீர் உப்பு சுவையின்றி ஆறுகளுக்கு நல்ல நீராக மாற்றப்படுகிறது. இதுவே இயற்கை வழி. இயற்கை வழி என்றால் கிருஷ்ணர் வழி என்று பொருள். ஆகவே நீர் விநியோகத்திற்கு பெரிய நீர்த்தேக்கங்களை கட்டுவதனால் உண்டாகும் பயன் என்ன?
ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா, மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, ஹரே கிருஷ்ணா. So, ரொம்ப அழகா வந்து இங்க இந்த இடத்துல வந்து கொடுத்துட்டோம். விஞ்ஞானி அந்த இது வந்து என்என்டி பிரபு கூட அவரோட கிளாஸ்ல வந்து ஒரு தடவை வந்து சொல்லிட்டு இருந்தாரு. இந்த மாதிரி அவர் பாடி இஸ் மேட் அப் ஆஃப் கெமிக்கல்ஸ் இருந்தானா நம்ம பாடி உண்டாக்க முடியும் அப்படின்ட்டு வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ பிரபுபாதர் ஒரு தடவை வந்து யூனிவர்சிட்டிக்கு போன போது அவர் வந்து அந்த மாதிரி கேட்டுன்னு இருந்தாராம். ஸோ இந்த இந்த இதெல்லாம் வந்து பண்றது அப்படின்னா நம்மளால பண்ண முடியுமா அப்படின்ட்டு வந்து கேட்டிருக்காரு. அப்ப வந்து அவங்க வந்து மூச்சுட்டு இருந்தாங்க. அதே மாதிரி டெத்து கூட வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஒருத்தர் இறந்து போயாச்சு அப்படின்னா என்ன எதனால இறந்து போயாச்சு அப்படின்றது தெரியும், அது எங்க போறது அப்படின்றது தெரியுமா அப்படின்ட்டு எல்லாம் வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. பிரபுபாதர் வந்து கேட்டபோது அவங்களுக்கு எதுவுமே வந்து தெரியல. அவங்க வந்து உடனே வந்து நாங்க வந்து இந்த இந்த போட்டோகிராஃபி வச்சு அந்த கிரில்லியன் போட்டோகிராஃபின்னு சொல்லுவாங்க, அது வந்து ரொம்ப நுண்ணியதாக இருக்கக்கூடியதெல்லாம் கூட அவங்களால படம் பிடிச்சு காட்ட முடியுமா. ஸோ ஒரு ஆத்மா வந்து வெளியேற போகுது, ஒருத்தர் வந்து இறக்க போகிறார், இன்னும் கொஞ்ச நேரத்துல இறக்க போறாரு அப்படின்னு ரெடியா கேமரா எல்லாம் வச்சுட்டு இருக்காங்க. வந்து அந்த ஆத்மா எங்க போறது அப்படின்னு பாக்குறதுக்காக. அந்த ஆத்மா போயாச்சு, ஆனா எங்க போறது அப்படின்றது அவங்களாலயும் வந்து இது பண்ண முடியல. சோ அதுதான் வந்து சொல்றாங்க. பிரபுபாதர் வந்து சொல்றாரு, இதுக்கு எல்லாமே நீ வந்து இந்த கிருஷ்ண உணர்வுல இருந்த அப்படின்னா உனக்கு வந்து எது எது என்னென்ன அப்படின்றது இந்த இயற்கையை பத்தியும் உனக்கு வந்து தெரியும், கிருஷ்ணர்னா யாருன்றது தெரியும், நாம எங்க இருந்து வந்தோம் அப்படின்றது தெரியும் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. அந்த என்என்டி பிரபு சொல்லும் போது இதான் வந்து சொன்னாரு, நம்ம உடல் வந்து கெமிக்கல்ஸ்னால ஆனது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க, ஆனா அவங்களால வந்து அதை ப்ரூவ் பண்ண முடியல அப்படின்றதே வந்து சொல்றாங்க. நிறைய பேர் வந்து சொல்லுவாங்கல்ல, கடவுள் இல்லை அப்படின்றாங்க. சரி, ஓகே, நீ வந்து எதுவுமே எடுக்கக்கூடாது, நீ பில்டிங் கட்டுறதுக்கு எதுவுமே எடுக்கக்கூடாது, கடவுள் கொடுத்தது இதெல்லாம் அப்படின்னு நாங்கெல்லாம் சொல்லும்போது மண்ணு கல்லு எதுவுமே இங்கிருந்து எடுக்கக்கூடாது. எடுக்காம நீயா ஏதாவது கட்ட முடியுமா? கடவுள் இல்லைன்னு சொல்றிய, நீ கட்ட முடியுமா அப்படின்னா நிச்சயம் முடியாது இல்லையா? சோ அதனால அந்த எல்லாமே வந்து ஒரு ஏன்னா ஒரு பேச்சுக்காக, ஒரு விதண்டாவாதத்துக்காக அவங்க எல்லாம் வந்து பேசுறாங்க அப்படின்றது நம்மளுக்கு தெளிவா வந்து ஒரு இதுல வந்து தெரியுது. விக்டோரியா மாதாஜி, நீங்க படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இயற்கை நமக்கு எல்லாவற்றையும் ஏற்கனவே அளித்திருக்கின்றது. நாம் பணக்காரனாக விரும்பினால் முத்துக்களை எடுத்து பணக்காரன் ஆகலாம். கார்களை உற்பத்தி செய்யும் பெரிய தொழிற்சாலை ஒன்றினை தொடங்கித்தான் நாம் பணக்காரனாக வேண்டும் என்பதில்லை. இது போன்ற தொழிற்சாலைகளினால் நாம் துன்பங்களையே உற்பத்தி செய்கிறோம். இதற்கு பதிலாக கிருஷ்ணரின் கருணையையும் சார்ந்திருப்பதே நமக்கு தேவையானதாகும். ஏனென்றால் கிருஷ்ணரின் பார்வையினால், அதாவது தவத் ஈஷிதை எல்லாம் நிவர்த்தி செய்யப்படுகின்றன. எனவே நாம் கிருஷ்ணரின் பார்வையினை இறைந்து வேண்டினோம் என்றால் பிறகு தட்டுப்பாடு அல்லது தேவை. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அல்லது தேவை என்ற கேள்விக்கு இடமிராது. எல்லாம் நிறைவு பெற்றுவிடும். ஆதலால் இயற்கை சார்ந்திருப்பதே கிருஷ்ண பக்தி இயக்கத்தின் கொள்கை. ஜனத்தொகை அதிகரித்து விட்டதாகையால் அதை செயற்கை வழிமுறைகளின் மூலம் கட்டுப்படுத்த வேண்டும் என்று கூறுகின்றனர். ஏன்? பறவைகளும் தேனீக்களும் தங்கள் இனத்தை பெருக்கிக் கொள்கின்றன. அவற்றிடம் குடும்ப கட்டுப்பாடு சாதனங்கள் இல்லை. அதற்காக அவை உணவிற்கு ஏங்குகின்றனவா? உணவு இன்மையால் பறவைகளும் விலங்குகளும் மரணமடைவதை நாம் எப்போதாவது பார்த்திருப்போமா? நகரங்களில் வேண்டுமென்றால் அப்படி நடந்திருக்கலாம், அதுவும் கூட அதிகமாக இருக்காது. ஆனால் நாம் காட்டிற்கு சென்றால் அங்குள்ள யானைகளும் புலிகளும் பிற விலங்குகளும் பருந்தும் வலிமை உடைமையாக இருப்பதை காணலாம். அவற்றிற்கு உணவு அளிப்பது யார்? அவற்றுள் சில சைவம், சில அசைவம். ஆயினும் அவற்றிற்கு உணவு தட்டுப்பாடு என்பது இல்லை. உண்மையில் இயற்கையில் வழியில் அசைவமான புலிக்கு தினசரி உணவு கிடைக்காதிருக்கலாம். புலிக்கு உணவாவதற்காக யார் அதனை எதிர்கொள்வார்? யார் புலியிடம் சென்று, ஐயா, நான் ஒரு பொதுநல ஊழியன், உமக்கு உணவாவதற்காக வந்திருக்கின்றேன், எனது உடலை எடுத்துக்கொள்ளும் என்று கூறுவார்? அப்படி கூறுவார் எவரும் இல்லர். ஆதலால் புலி தனது உணவிற்காக சிரமப்படுகிறது. புலி உணவு தேடி வெளியே வந்தால் அதனை காணும் மற்றொரு விலங்கு குய்யோ முறையோ என்று கூச்சலிடுகிறது. அதனால் பிற விலங்குகள், ஓ, புலி வருகிறது என்று புரிந்து கொள்கின்றன.
ஆகவே இயற்கையின் வழியில் புலிக்கு சிரமம் இருக்கின்றது. ஆயினும் கிருஷ்ணர் அதற்குரிய உணவினை அளிக்கின்றார். 5-6 நாட்களுக்குள் அந்த புலி ஒரு விலங்கினை அடித்து கொள்ளும் வாய்ப்பினை பெறுகிறது. அதற்கு தினசரி உணவு கிடைக்காத காரணத்தினால் அது தான் அடித்து கொன்ற விலங்கின் உடலை ஏதேனும் ஒரு புதர் மறைவில் பத்திரமாக வைத்து சிறிது சிறிதாக தின்கின்றது. புலி ஆற்றல் மிக்கதாகையால் மக்கள் ஒரு புலியைப் போல, ஒரு சிங்கத்தைப் போல வரவேண்டும் என்று விரும்புகின்றனர். இது ஒரு நல்ல விருப்பம் இல்லை. ஏனென்றால் ஒருவன் உண்மையிலேயே ஒரு புலியைப் போல வர விரும்பினான் என்றால் அவனுக்கு தினசரி உணவு கிடைக்காது. அவன் தனது உணவிற்காக மிகுந்த அல்லல் பட வேண்டியது இருக்கும். அதே சமயம் ஒருவன் சைவ உணவு உட்கொள்பவனாக மாறினான் என்றால் அவனுக்கு உணவு தினசரி கிடைக்கும். சைவனுக்கு உணவு எல்லா இடங்களிலும் தாராளமாக கிடைக்கும். கண்டினியூ பண்ணுவா மாதாஜி? பண்ணுங்க. ஓகே. ஒவ்வொரு ஊரிலும் இப்போது இறைச்சி கொட்டில்கள் இருக்கின்றன. அதற்காக இறைச்சி கொட்டில்களே போதுமான உணவை அளித்து விடுமா? அல்லது மாமிசத்தை மட்டும் உண்டே ஒருவன் உயிர் வாழ முடியுமா? முடியாது. போதுமான அளவு கிடைக்காது. மாமிசம் உண்பவர்கள் கூட அந்த மாமிசத்துடன் உணவு தானியங்களையும் பழங்களையும் காய்கறிகளையும் சேர்த்தே உண்ண வேண்டியது இருக்கிறது. அவர்கள் தினசரி உண்ணும் ஒரு துண்டு மாமிசத்திற்காக பல வாயில்லா ஜீவன்களை கொல்கின்றனர். இது எத்தனை பாவம்! மக்கள் இவ்வாறு பாவம் செய்தார்கள் எனில் பிறகு அவர்கள் எப்படி மகிழ்ச்சியாக வாழ முடியும்? இவ்வாறு கொலை செய்யக்கூடாது. அதனால்தான் மக்கள் துன்பத்தில் வாழ்கின்றனர். ஆனால் ஒருவன் கிருஷ்ண உணர்வுடையவனாகவும் கிருஷ்ணரின் பார்வையை பட்டும் சிதை சார்ந்து வாழ்பவனாக இருந்தான் என்றால் அவருக்கு கிருஷ்ணர் எல்லாவற்றையும் வழங்குவார். அதனால் அங்கே தட்டுப்பாடு என்ற கேள்விக்கே இடமில்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ரொம்ப அழகா ஹரே கிருஷ்ணா. சோ ரொம்ப நல்லா பிரபுபாதர் வந்து ரொம்ப விளக்கமா வந்து இதெல்லாம் வந்து கொடுத்திருக்காரு. எப்படி வந்து மிருகங்களோட நம்ம வந்து கம்பேர் பண்ணும்போது மிருகம் வந்து பசித்தாதான் புலி வந்து புல்லை பசித்தாலும் புலி வந்து புல்லை தின்னாது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ஆனா நம்மளுக்கு வந்து எது கிடைச்சாலும் நம்ம வந்து சாப்பிட்டுருவோம் அப்படின்ற மாதிரி இங்க வந்து சொல்லியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப நல்ல விளக்கம் இது. நம்ம ஒவ்வொருத்தரும் வந்து டெய்லி ஃபுட் நம்ம இது மூலமா நம்மளுக்கு என்ன தெரியுது அப்படின்னா புலி வந்து தினம் வந்து உணவு கிடைக்காது. அது போய் வேட்டையாடினாதான் அதுக்கு வந்து உணவு. ஆனா மனுஷங்களுக்கு அப்படி இல்லை. போய் சம்பாதிச்சு இது பண்ணா கூட யாரோ ஒருத்தர் வந்து உணவு கொடுத்துருவாங்க இல்லையா? நம்ம வெளியில இப்ப வரோம், வீட்டை விட்டு வெளியில வரோம், யாரோ ஒருத்தர் வந்து மாதிரி எனக்கு சாப்பாடு சாப்பிட்டு 4 நாள் ஆச்சு அப்படின்னு சொன்னா உடனே நம்ம என்ன பண்ணோம்? நம்ம வந்து கம்பேஷன், நம்ம வந்து ரொம்ப கருணை மிக்கவராக என்ன பண்ணோம்? வீட்டுல போய் எது இருக்கோ அதை கொண்டு கொடுத்துருவோம். அவங்களுக்கு எப்படியாவது ஒரு உணவு கிடைக்கும். ஆனா புலிக்கு வந்து அந்த மாதிரி வந்து கிடைக்காது. பகவானா வந்து அதுக்கு வந்து கொடுத்தால் ஒழி அதுக்கு வந்து கிடைக்கவே கிடைக்காது அப்படின்றது இங்க ரொம்ப தெளிவா வந்து கொடுத்துருக்காங்க. அதனாலதான் இங்க வந்து அது போறல அப்படின்னா கூட காய்கறிகள்லாம் போறல அப்படின்னா கூட என்ன பண்றாங்க? அவங்க வந்து இந்த நிறைய வந்து இந்த ஸ்லாட்டர் ஹவுஸ், அதாவது இறைச்சி கொல்லக்கூடிய இடங்கள் வந்து நிறைய வந்து ஆயிருக்கு. முன்னெல்லாம் வந்து நான் என்னன்னா அந்த தஞ்சாவூர் போன போது எனக்கே ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி தஞ்சாவூர் போன போது தஞ்சாவூர்ன்றது வந்து அரிசி இதெல்லாம் நல்ல விளைஞ்ச இடம், காய்கறிகள்லாம் நல்லா இருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்திருக்கோம். ஆனா அங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல இந்த ஹோட்டல்லே இல்ல, சைவ ஹோட்டல்லே வந்து இல்ல. ரொம்பவே மனசுக்கு வந்து இதுவா இருந்தது. என்னடாவது இந்த இடம் வந்து ரொம்ப இதெல்லாம் வளர்ந்த இடமாச்சு. இங்க பார்த்தோன்னா எல்லா இடத்துலயும் வந்து நான் வெஜிடேரியன் தான் வச்சுட்டு இருக்காங்க. இயற்கையா நம்மளுக்கு வேணும் அப்படின்னா ரொம்ப தேட வேண்டியதா இருக்கு அப்படின்ற மாதிரி இருந்தது. இப்ப வந்து புலி தேடுறது அப்படின்ற மாதிரி நம்ம வந்து இயற்கை உணவு வந்து இப்ப தேட வேண்டியதா இருக்கு அப்படின்றது சொல்லலாம். ஏன்னா நிறைய இடத்துல வந்து இப்ப மீட் இதுதான் நிறைய இருந்துட்டு இருக்கு. அது கலக்காதவர்கள் யாரும் இல்லை அப்படின்ற மாதிரி இருந்துட்டு இருக்கு. ஹரே கிருஷ்ணா. அது வேற யார் புக் வச்சுட்டு இருக்கு? ஹரே கிருஷ்ணா. விஜயகுமாரி மாதாஜி இருக்கீங்களா? சித்தலேகா மாதாஜி நீங்க புக் வச்சுட்டு இருக்கீங்களா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. இங்கிலீஷ்ல வேணா படிக்கிறேன். படிக்கிறேனா? சரி, ஓகே. ஒரே நிமிஷம். ரியல் பீஸ் ரியல் பீஸ், ஆமா, உண்மையான அமைதி. பீஸ் அண்ட் ட்ராங்குலிட்டி அண்ட் சஃபிஷியன்ட்
supply of milk, water, and everything else we need. We simply have to depend on Krishna. This is what Bhakti Vedanta Thakura teaches Vinoda us. Thakur. Bhakti Vinoda Thakur. Bhakti Vinoda ಯಾರೋಡಪ್ಪ Thakura. ಯಾರೋಡಪ್ಪ Vinoda Thakura. தெரியலையே. பக்தி சித்தாந்த சரஸ்வதி சரஸ்வதி தாக்கூர் அவருடைய அப்பா. அப்பா. சித்தாந்த சரஸ்வதி அப்பாவா? ஆமா, பிரபுபாதருடைய குரு. Bhakti Vinoda Thakura teaches us when he says Maravi Rakhavi Ya Icha Tohara. My dear Lord, I simply surrender unto you and depend on you. Now, if you like, you may kill me, or else you may give me protection. And Krishna says in reply, yes, Sarva Dharman Parityada Mam Ekam Saranam Vraja. Simply surrender exclusively unto me. He does not say, yes, depend on me, and also depend on your slaughterhouses and factories. No, he says, depend only on me. Aham tvam sarva papeyo mokshesham పాపేభ్యో అహం త్వాం సర్వ పాపేభ్య మోక్షయిష్యామి. moksheshyami. I will rescue you from the results of your sinful அப்புறம் மாதாஜி கொஞ்சம் மேல எடுத்துருங்க. sinful activities மேல எடுத்துருங்க, எனக்கு தெரியல. sinful activities full stop. Because we have lived so many years without being Krishna conscious, we have lived only a sinful life. But Krishna assures us that as soon as one surrenders to him, he immediately squares all accounts and puts an end to all one's sinful activities so that one may begin a new life. When we initiate disciples, we therefore tell them, now the account is squared. Now don't commit sinful activities anymore. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த இடத்துல இருங்க, நீங்களே கண்டினியூ பண்ணுங்க. சோ இந்த இடத்துல என்ன சொல்றாரு அப்படின்னா, எல்லாமே ஆரம்பம் எங்க அப்படின்னா, ஒன்ஸ் நம்ம இனிஷியேஷன் எடுத்தாச்சு அப்படின்னா அதுதான் ஆரம்பம். அது அந்த இனிஷியேஷன் ஏதாச்சும் பாடா இனிஷியேஷன் வாங்கியாச்சு அப்படின்ட்டு இல்லாம, இப்ப எப்படி ஒவ்வொருத்தருக்கு அவார்டு தராங்க, பிரைஸ் தராங்க அப்படின்னா, அந்த பிரைஸ் கொடுத்தாச்சு, அப்பாடா நான் பிரைஸ் வாங்கணும்னு நினைச்சா வாங்கிட்டேன் அப்படின்றது கணக்கு கிடையாது. அதுல இருந்து தான் ஆரம்பம். நீங்க உங்களை எல்லாருமே வாட்ச் பண்ணிட்டே இருப்பாங்க அப்படின்றது அர்த்தமாகின்றது. இங்கேயும் பிரபாதர் அதுதான் சொல்றாரு. Now the account is squared. You should never commit sinful activities. யாரையும் கோச்சிக்க கூடாது. அப்புறம் அடுத்தவங்களை பார்த்து பொறாமைப்படக்கூடாது, கடிந்து பேசக்கூடாது, எல்லாரையுமே சமமா ட்ரீட் பண்ணணும். இதெல்லாமே ரொம்ப முக்கியமானது அப்படின்ட்டு சொல்லுவாங்க. ஸோ ஒன்ஸ் இனிஷியேஷன் எடுத்துட்ட அப்புறம் இதெல்லாம் கண்டிப்பா நம்ம ஃபாலோ எப்பவுமே ஃபாலோ பண்ணணும். பட் இனிஷியேஷன் எடுத்தாச்சு அப்படின்னா யூ ஹேவ் டு பி வெரி வெரி கேர்ஃபுல் அப்படின்ட்டு இங்க பிரபுபாதர் இண்டிகேஷன் கொடுக்குறாரு. ஓகே, ஒன் ஷுட் not think that because the holy name of Krishna can nullify sinful activities, one may commit a little sinful activity and chant Hare Krishna to nullify it. This is the greatest offense. Namno balat yashta namno balat yashya hi papa buddhi. The members of some religious orders go to church and confess their sins, but then they again commit the same sinful activities. What then is the value of their confession? One may confess, my Lord, out of my ignorance, I committed this sin. But one should not plan, I shall commit sinful activities and then go to church and confess them. And then the sins will be nullified and I can begin a new chapter of sinful life. Similarly, one should not knowingly take advantage of the chanting of the Hare Krishna mantra to nullify sinful activities so that one may then begin sinful acts again. We should be very careful before taking initiation. One promises to have no illicit sex, no intoxication, no gambling, and no meat eating. And this vow should strictly follow. Then one will be clean. If one keeps oneself clean in this way and always engages in devotional service,
his life will be success, and there will be no scarcity of anything he wants. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. ரொம்ப இதே ரொம்ப நல்லா சாப்டர் வேற எங்கேயும் படிச்ச ஞாபகம் இருக்கு. இது இது வந்து இதே மாதிரி ஒருவேளை நேத்து நம்ம 10 அஃபென்சஸ் பார்த்தோம்ல, அதுல ஒண்ணு இது வந்து படிச்சோம்ல மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இந்த இனிஷியேஷன் எடுக்கிறதுக்கு முன்னாடி வெரி வெரி கேர்ஃபுல். இனிஷியேஷன் எடுக்கணும்னு ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்ட்டு வந்து சொல்றேன். அந்த சின்ஃபுல் ஆக்டிவிட்டிஸ் எந்த இதுவுமே வந்து பாப்பங்கள் வந்து செய்யாது இருக்கணும். நம்ம வந்து நம்மளோட ஸ்லேட் வந்து கிளீனா இருக்கு அப்படின்னா பகவான் அவனுடைய கருணையை பொழியறதுக்கு ஈஸியா இருக்கும். நம்ம ஸ்லேட் கொஞ்சம் வந்து அழுக்கா இருந்தது அப்படின்னா பகவான் அந்த இடத்துல வந்து எதுவுமே எழுத மாட்டார், நம்மளுக்கு வந்து வாய்ப்பு கொடுப்பார். நம்ம வந்து அந்த ஸ்லேட்டை வந்து கிளீன் ஆக்குறோமா அப்படின்ற மாதிரி. அதுதான் வந்து சாண்டிங் பண்ணணும். நிறைய நம்ம வந்து சாண்டிங் பண்ணப்பட நம்மளுக்கு வந்து நாட் சின்ஃபுல் ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் குறையும் அப்படின்றது. நம்ம வந்து வி பிகம் பியூரிஃபைட். நம்ம வந்து அந்த நம்மளுடைய நம்மளோட உடம்பு மாத்திரம் இல்லை, நம்மளுடைய சோல் ஆத்மா வந்து தனக்கு என்ன ஏங்குறதோ அதை வந்து நம்ம ரெடியா வந்து கொடுக்கறதுக்கு நம்ம வந்து கான்சென்ட்ரேட் அட்டென்டிவா சாண்டிங் வந்து பண்ணணும். பகவான் வந்து நம்மளுக்கு என்னெல்லாம் கொடுக்கணுமோ அவர் வந்து அவருடைய இடத்துக்கு கொண்டு போறதுக்கு அதெல்லாமே நம்மளுக்கு வந்து அளிப்பார். அதுக்கு ப்ரொவைடட் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா டெசிஷன் எடுக்கணும். ஸோ நான் வந்து இந்த மாதிரி நான் இனிஷியேஷன் எடுக்க போறேன், என்னை வந்து நான் சுத்தமாக்கிக்கிறதுக்கு எனக்கு இதெல்லாம் வந்து நீங்க எனக்கு ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும், நீங்க என்னெல்லாம் சொல்றீங்களோ அதை நான் பண்றதுக்கு ரெடியா இருக்கேன் அப்படின்றது. எனக்கு தப்புக்கள் நடக்காம நீங்க எனக்கு கொஞ்சம் உறுதுணையாக பார்த்துக்கொள்ளுங்க. என்னோட மனசை வந்து கண்ட்ரோல் பண்றதுக்கு நான் வந்து முயற்சி பண்றேன், எனக்கு நீங்க உறுதுணையா இருந்தீங்கன்னா என்னால அது பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்ல சொல்ல என்ன ஆகும் அப்படின்னா நம்ம வி பிகம் மோர் சரண்டர் டு கிருஷ்ணா. ஃபுல்லா நம்ம வந்து எப்படி வந்து அர்ஜுனர் வந்து கம்ப்ளீட் சரண்டர் ஆயிட்டாரோ அப்போ வந்து கிருஷ்ணர் வந்து எல்லாமே வந்து சொன்னார். என்னெல்லாம் விஷயங்கள் இருக்கோ அத்தனை உபதேசங்களும் வந்து கொடுத்தாரு. கடைசியில வந்து என்ன சொன்னாரு, இன்னைக்கு வந்து நீ எல்லாத்தையும் சொல்ல வேண்டியதெல்லாம் உனக்கு எல்லாம் சொல்லிட்டேன், அப்புறம் உன்னோட இஷ்டம் அப்படின்ட்டு வந்து சொல்லிட்டேன். இனிமே நீ பண்ற டெசிஷன். இதுதான் வந்து பகவான் நம்ம எல்லாருக்குமே வந்து கொடுக்குறாரு. நம்ம என்ன பண்றோம், நம்மளுடைய பசங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு இதுவே கொடுக்கறது இல்லை. நான் சொல்றேன் இது மாதிரிதான் பண்ணணும், அது மாதிரிதான் பண்ணணும், வேற எதுவும் பண்ணக்கூடாது, தப்பெல்லாம் பண்ணக்கூடாது, அம்மா சொல்ற மாதிரி அப்பா சொல்ற மாதிரிதான் பண்ணணும் அப்படின்ட்டு நம்ம வந்து கண்டிஷன் பண்ணிடுறோம்ல. அதனாலதான் பசங்க வந்து நம்ம எதிர்த்தாப்போல ஒரு மாதிரியும் வெளியில போனா வேற மாதிரியும் வந்து இருக்கிறதுக்கான காரணமே அதுதான். பகவான் எப்படி வந்து இதுதான் நம்ம வந்து பகவத்கீதையில நம்ம படிக்கிறது வந்து இது மாத்திரம் கிடையாது. வெறும் வந்து பகவான் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் அப்படின்றது வந்து சொல்றது கிடையாது. நம்ம எப்படி நம்மளுடைய லைஃப் எப்படி நடத்தணும் அப்படின்றதையும் பகவான் ஒரு அத்தியாயத்திலயும் நம்மளுக்கு வந்து சுட்டி காட்டுகின்றார். அவரு வந்து ஒரு எக்ஸாம்பிளா வந்து இருக்கின்றார் அப்படின்றது வந்து பண்ணணும். ஸோ எப்படி வந்து அர்ஜுனன் வந்து பகவானை வந்து ஒரு ஆன்மீக குருவா எடுத்துட்டதுனால அவர் என்ன சொல்றாரோ 18th சாப்டர்ல கம்ப்ளீட் சரண்டர் ஆயிடுறாரு. நீங்க என்ன சொல்றீங்களோ நான் வந்து அது பிரகாரமே நான் வந்து பண்றேன் அப்படின்ட்டு ஒரு டெசிஷன் எடுத்து அவர் வந்து போரிடுறாரு இல்லையா. அதே மாதிரி வந்து நான் செஞ்ச தப்புக்கள் அத்தனையும் நான் வந்து இப்ப சர்ச்சில் எல்லாம் வந்து பண்றாங்க, கொலையே பண்ணிட்டு சர்ச்சுக்கு இதுல ஃபாதர்கிட்ட போயிட்டு அவங்க வந்து பாவ மன்னிப்பு மாதிரி வந்து கேட்கறாங்க. திருப்பி என்ன ஆகும் அப்படின்னா ஒரு 2 மாசம் கழிச்சு திருப்பி அதே பண்ணிட்டேன் அப்படின்ட்டு வந்து நிற்பாங்க. அது கிடையாது. தப்புக்கள் மேல தப்புக்கள் பண்றதுனால வந்து பாவ மன்னிப்பு வந்து கிடைக்கவே கிடைக்காது. என்ன அப்படின்னா ஒரு உயிரை கொல்வது வந்து பாவம் அப்படின்ட்டு வந்து நமக்கு எல்லாருக்குமே வந்து தெரியும். ஸோ அந்த உயிரை கொண்டு நம்ம அதை சாப்பிட்டு இருக்கோம்ல, அது ரொம்பவே பாவம். அதுதான் வந்து இங்க வந்து நான் அந்த 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் வந்து கண்டிப்பா வந்து பண்ணக்கூடாது. ஈவன் சாக்லேட்ஸ் கூட வந்து சாப்பிடக்கூடாது அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. சாக்லேட்ஸ்லயே உங்களுக்கு வந்து அந்த இந்த கஃபேன் வந்து கண்டென்ட்ஸ் வந்து இருக்கு அப்படின்றதே வந்து சொல்றாங்க. நோ காஃபி, நோ டீ, அப்புறம் சாக்லேட்ஸும் வந்து கூடாது, அப்புறம் வந்து மீட் ஈட்டிங் இருக்கக்கூடாது, இல்லிசிட்டா வந்து செக்ஸ் இருக்கக்கூடாது அப்படின்றது. அப்புறம் வந்து இது பண்ணக்கூடாது, கேம்பிளிங் அதாவது சூதாட்டம் எல்லாம் வந்து இருக்கக்கூடாது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இந்த 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் வந்து எக்காரணத்தை கொண்டும் நம்ம வந்து இது அதை நம்ம வாழ்க்கையில வந்து கொண்டு வரக்கூடாது. கொண்டு வந்துட்டு நம்ம இனிஷியேஷன் எடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம பண்ணக்கூடிய பெரிய அபராதம் வந்து குருவுக்கு வந்து பண்றோம் அப்படின்றது அர்த்தம். ஸோ இது என்ன அப்படின்னா நீங்க வந்து குருவையும் வந்து அந்த இதுக்கு வந்து உள்ளாக்குகின்ற மாதிரி. ஸோ நம்ம வந்து டெசிஷன் வந்து நம்ம எடுக்கணும். இதெல்லாம் நான் சாப்பிட மாட்டேன். அப்போ இனிஷியேஷன் எடுத்துட்ட அப்புறம் இப்பயாவது நம்ம வெளியில அது இது சாப்பிட்டுட்டு இருக்கோம் வெங்காயம் இல்லாது அப்படின்ட்டு. இனிஷியேஷன் எடுத்துட்ட அப்புறம் அந்த புக்ல வந்து கொடுத்துருக்கு, நம்ம வெளியில போய் சாப்பிடறதுக்கு கூட வந்து யோசிக்கணும்.
எது கிடைக்கிறதோ சாப்பிடக்கூடாது அப்படின்றது இல்ல. பழம் கிடைச்சது நம்ம போய் பாக்குறோம், நம்ம ஃபுட்டு கிளீனா இல்ல அப்படின்னும் போது நம்ம பழத்தை வச்சு நம்ம இது பண்ணிக்கணும். சோ அப்ப அதுதான் என்ன அப்படின்னா மைண்ட் நம்மளுக்கு கண்ட்ரோலாக வருகின்றது. சோ நம்ம ஃபுட்டு எனக்கு இதுதான் வேணும், நான் ஃபுல் கோர்ஸ் மீல் 3 சாதம் சாப்பிட்டுடுவேன் நானு, ஒண்ணுமே இல்லையே நான் இனிஷியேஷன் எடுத்துட்டேனே அப்படின்ற ஒரு பழிய நம்மளுக்குள்ள போட்டுட்டு, இனிஷியேஷனுக்கே ஒரு பழிய போட்டுட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்க, அதுவும் ஒரு பெரிய அபராதம். எது கிடைக்கிறது, நம்ம போறோமா, இதுக்கு இப்ப இதுதான் வேணும் அதுதான் வேணும்னு இல்ல. பிரபுபாதர் வெளியில வரும்போது அவருக்கு உணவு கொடுக்கறதுக்காக இருப்பாங்களா இல்லையா அப்படின்றது கூட அவருக்கு டவுட்டா இருந்தது. அவர் எங்க போய் தங்க போறாரு அப்படின்றது கூட டவுட்டா இருந்தது. சோ அந்த மாதிரி நிலையில தான் அவர் இந்த வெளிநாட்டுக்கு போனாரு. வெளிநாட்டுக்கு யாருமே அவருக்கு தெரியல. பட் இருந்தாலும் அந்த இடத்துல அவர் போய் நான் இனிஷியேஷன் எடுத்துட்டேன், எனக்கு இது வேண்டாம் அது வேண்டாம் அப்படின்றது எது இருக்கோ அதுதான். அது எந்த பழம் இருந்தா பழம் கிளீன், அதுவும் கிளீன் தான். என்என்டி பிரபு அதான் சொல்றாரு, பிரபுபாதர் அவ்வளவு வயசானவர், பட் அவரோட ரூம் அவ்வளவு ஸ்பிக் அண்ட் ஸ்பேனா இருக்கும், ஒரு அழுக்கு பார்க்க முடியாது. அதனாலதான் பகவான் அவர்கிட்ட ஃபுல்லா வியாபிச்சிருக்காரு அப்படின்ட்டு சொல்றாரு. அவருக்கு உறுதுணையாக இருந்திருக்கிறாரு அப்படின்ட்டு சொல்றாங்க. இப்போ நம்ம ஃபுல்லா 100% இல்லை அப்படின்னா கூட கூடிய மட்டும் நம்மளால நம்மளுடைய குருவுக்கு நம்மளுடைய ஆன்மீக குருவுக்கு எதுவும் ஆகக்கூடாது அப்படின்றதுதான் நம்ம பார்க்கணும். ஸோ இந்த இயற்கையை நம்ம போற்றி பாதுகாக்கணும் அப்படின்றதுதான் இந்த இடத்துல பிரபுபாதர் இன்சிஸ்ட் பண்றாரு. வாஞ்சகல்ப தருபேஷ கிருப சிந்துபியவச்ச பதித்னாம் பாவனேபிய வைஷ்ணவேபியோ நமோ நமः. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. எல்லோருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா.